வெல்கம் டு ஷார்ட்ஸ் கிச்சன். இன்னைக்கு பெரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பெரண்டையை நார் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு அரை மணி நேரம் புளி தண்ணியில் ஊற வச்சு அலசி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் வானலை போட்டு எண்ணெயை ஹீட் பண்ணுங்க. அதில் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க. அதன் பிறகு ஒரு அரை ஸ்பூன் முழு உளுந்து போட்டு பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறம் வந்துட்ட உடனே பெரண்டையை போட்டுடுங்க. ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி போடுங்க. சின்ன துண்டு புளி போட்டுக்கோங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கின உடனே தக்காளியை நல்லா உடைச்சி விட்டு நல்லா வதக்குங்க. இது கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். ஏன்னா பெரண்டை இலசா இருக்கு. இதுவே முத்தன பெரண்டையா இருந்தா நீங்க இன்னும் கூட கொஞ்ச நேரம் கூட வதக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி தட்டுல கொட்டி ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா மைய அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா வானலை ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு துவையலை அதே வானல்ல போட்டு நல்லா சுருள வதக்குங்க. இந்த டைம்ல உப்பு சரியா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம ஊத்துன எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் வதக்குங்க. ஒரு 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் வதக்குங்க. எண்ணெய் தெளிஞ்சு வந்த உடனே இறக்கி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது வெளியவே 3 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் தேவைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.